ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு மினி விளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புடி புடி குகனே, இங்கே அத்தை கிட்ட கொண்டு வா. செம்மையா பாது ஒன்று ஒன்று கொண்டு வா, விழுந்துரு பாவம். அப்போ அந்த ஆட்டுக்குட்டி இப்படி அந்த ஆட்டுக்குட்டி ஓடு ஓடு ஓடு. அதை பிடிச்சிட்டா. அம்மா இல்லை, அது வேற யாரோ. அம்மா அம்மா பாவம் குகன், விட்டுரு சமைய. கொண்டா அத்தைக்கிட்ட கொண்டு. எங்கே போகிற? ஏ உஜோ